கீரைகளை நம்ம இரவில் ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, கீரைகள் பொதுவாக ஜீரணிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். உடல் உழைப்போடு இருக்கும் பொழுதுதான் கீரை நல்லா அசிமுலேட் ஆகும். நம்ம நைட்ல நல்ல கீரை சாப்பிட்டுட்டு அப்படியே போய் உறங்கிட்டோம் அப்படின்னா அது உடலில் முழுமையாக ஜீரணிப்பதற்கு சிரமம் கொடுக்கலாம். கீரைகளை எப்பொழுதும் தயிரோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது, அதாவது யோகட்டோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது, அடுத்து இரவில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது அதுக்காகத்தான். கீரைகளை பொதுவாக காலை நேரத்திலேயோ மதிய வேளையிலையோ சாப்பிடலாம். இல்லை அந்த நேரத்தில் எங்களால் செஞ்சு சாப்பிட முடியாது, எங்களுடைய அலுவலும் பணியும் அது மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இரவில் ஒரு 5 மணி, மாலையில் ஒரு 5:30 மணி 6 மணிக்கெல்லாம் அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நடைப்பயிற்சி அது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இரவில் சாப்பிட்டு கொள்ளலாம். எந்த கீரைகளிலும் நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால அந்த நார் நன்றாக சீரணிப்பதற்காகத்தான் அந்த கருத்தை அந்த காலத்தில் பாரம்பரியமாக சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் நீங்கள் உணவில் எவ்வளவுக்கு எவ்வளவு அக்கறை காட்டுகிறீர்களோ, எந்த அளவுக்கு நல்ல நலவாழ்வு உணவுகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் அன்றாட உணவில் எடுத்துக்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.